ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது சில்லுன்னு போகணும் ஆசைப்படுற எல்லாரும் ஊட்டிக்கு வருவாங்க. ஊட்டியிலே மிகவும் கூலான ஒரு பிளேஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நீலகிரியில் கோத்தகிரின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே கண்ணேரி முக்குன்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஒரு கேரட் கழுவுற மிஷின் ஒன்று வரும். அதுலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் பெண்ட் இறங்குனீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் வரலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உயிலட்டின்னு ஒரு வில்லேஜ். உயிலட்டி வில்லேஜில் உயிலட்டி ஃபால்ஸ் சொல்லி ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு ஹிடன் பிளேஸு, ஒரு ஜிம்மான ஒரு பிளேஸு, மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பிளேஸு. இது ஃபாரஸ்ட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். நாங்கள் லோக்கல் வில்லேஜ்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தோம். இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ரெக் பண்ணி கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனாக இருக்குது. அதே சமயம் யாருமே யூஸ் பண்ணாதனால நல்லாவும் க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்குது. ரொம்ப டேஞ்சரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். இதை தாண்டி போகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க லோக்கல் வில்லேஜில். ஸோ நீங்களும் கோத்தகிரி பக்கம் வரும்போது மறக்காமல் இந்த ஒரு வித்தியாசமான ஜெம்மான ஒரு இடத்துக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஃபிங்கர் பிரிண்ட் கிடச்சிது. இது வந்து மேபி அனிமல்ஸாக கூட இருக்கலாம். ஸோ கேர்ஃபுல்லாக வாங்க. இதேமாதிரி பயனுள்ள தகவல் வேணால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி